ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days கோர்ஸோட வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 2வது நாள். இன்னைக்குதான் ஆக்சுவலி பகவத்கீதா என்னதுன்னு படிக்க போறோம். அதுல 11th வேர்ஸ்ல என்ன ஆரம்பிக்க போறா. இருந்தாலும் செகண்ட் சாப்டர் ஒரு மாதிரி இம்பார்ட்டன்ட் சாப்டர் தான். நேத்திக்கு பார்த்ததுல ஒன்லி வியூடம் அந்த இதை எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கா அந்த பேட்டில் ஃபீல்டு அதுதான் பார்த்தோம். இன்னைக்கு வந்து அவர் ஞானமே சொல்லி கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து புத்திமதி சொல்லி நீ நினைக்கிற தப்பு அந்த மாதிரிலாம் சொல்ல போறார். சோ அது முள்ள நான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஒரே ஒரு வாட்டி சொல்லணும். இல்ல மியூட்ல சொல்ல போறோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இது நான் பிரணத்தை உங்களுக்கு அனுப்பியிருந்தேன் இல்லையா? யாருக்கு ஒரு மாதிரி படிச்சிருக்கோம் அவ படிக்கலாம். Anybody who is interested can do. ஹரே கிருஷ்ணா. இல்ல பேசினாதான் எனக்கு புரியும். நீங்க உங்களுக்கு ஆசை இருக்கா பண்றதுக்கு? சான்ஸ்கிரிட் வந்து அது கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு மீனிங்கே மாறிடும். அதனால யாருக்கு அதுல டச் இருக்கோ அவங்க பண்ணட்டும். தமிழ்ல போட்டிருக்கேன் மாதாஜி. தமிழ்ல போட்டிருந்தாலும் படிக்க ட்ரை பண்ணி தான் நான் இவள். ஓகே. இப்போதைக்கு அப்போ நம்ம வந்து ஜெயஸ்ரீ நேத்திக்கு வந்து துர்கா மாதாஜி படிச்சா. இன்னைக்கு ஜெயஸ்ரீ ஓல்டு டிவோட்டிஸ் படிக்கட்டும் இப்போ. ஆனா அதுக்கு ஓல்டு டிவோட்டிஸ் படிக்கிறா நமக்கு குவைட்டா இருந்தோம்லாம் நினைக்க கூடாது. எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணிட்டு படிக்கிறோம் மாதாஜி. கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு ப்ரொனன்சியேஷன் ஒரு வாட்டி பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பண்ண ஆடியோ வேணா அனுப்பி கொடுக்குறேன். ப்ராப்பர் இந்த வாய்ஸ்ல இல்ல, என்னோட பழைய ஏதாவது ஆடியோ இருந்ததுன்னா அனுப்புறேன். ஓகே. இன்னைக்கு வந்து மாதாஜி எடுப்போம். ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுருருஹ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் ஜாக்ரஜாதம் சககணரகுணான்விதம் தம் சஜீவம் சாஸ்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைதன்யதேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககணலலிதா ஸ்ரீவிசாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதருப்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமே கௌரத்வே நமः. புரவே கௌரச்சந்திராய ராதிகாயை கலாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்யதிதேஷதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாத கீ ஜாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். தேங்க்யூ.
வந்து again தப்பா I forgot to correct this. 18 days. 18 நாட்களில் பகவத்கீதை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். புரிந்து கொள்ளறதுக்கு என்ன ஒரு டிராப் தான் உள்ள போகும். ஏன்னா அவ்வளவு ஒரு நாள்ல 1 ஹவர்ல எல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது. ஆனாலும் ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி கொஞ்சமா நம்ம படிக்கணும். ஓகே, 18 நாள்ல இன்னைக்கு வந்து 2வது நாள் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து அத்தியாயம் 2. இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? அதோட டைட்டில் என்னது? கீதையின் பகவத்கீதாவோட சுருக்கமா நம்ம வந்து பார்க்க போறோம். சம்மரி ஆஃப் பகவத்கீதா. again பிரபுபாதோட நமஸ்காரம் பண்ணி தான் நம்ம ஆரம்பிக்கணும். பேஸ்ட் ஆன் நம்ம என்ன படிக்கிறோமோ இதெல்லாம் அவரோட இதுன்னு அந்த பர்ஃபெக்ட் அவ என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரோ அதுதான் நம்ம படிக்கிறோம். பேஸ்ட் ஆன் த டீச்சிங்ஸ் ஆஃப் இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு? ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி. அவர் யாரு? நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். அவரை வழி நமஸ்காரம் பண்ணிட்டு அவருடைய பிரேயர்ஸ்ல வந்து அவரோட நமஸ்காரம். இப்போ வந்து நேத்திக்கு சுருக்கமா என்ன பார்க்கலாம்? நேத்திக்கு என்ன பார்த்தோம்? அது சுருக்கமா பார்க்கணும்னு இதுதான். நேத்திக்கு வந்து அவர் கன்ஃபியூஸ்டா இருந்தார். போனார், ரொம்ப தைரியமா போனார். அந்த இதுல வியூடத்துல போயிட்டு சண்டை போடலாம்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு அங்க பார்த்தோன்னா அவருக்கு வந்து இரக்க குணம், நம்ம மனுஷால வந்து நம்ம கொல்ல போறோமேன்னு ஒரு இரக்க குணம் வந்து இன்பமின்மை. எனக்கு அவளெல்லாம் கொன்னு எனக்கு ராஜ்யம் வந்தா அதுல எனக்கு ஒரு இன்பமும் கிடையாது அப்படின்னு பாவசை. அவளெல்லாம் கொன்னுட்டா எனக்கு பெரிய பாவம் வரும் அப்படிங்கிற குடும்ப பாரம்பரியம். அந்த இறந்து போனவாள் குடும்பத்துல எல்லாம் ரொம்ப வந்து பாரம்பரியமே அழிஞ்சு போனா போல ஒரு மனுஷன் இறந்து போனா அந்த மாதிரி ஆகுது. இருமனம் டிசிஷன் இஸ் இன்டிசிஷன். டிசிஷன் பண்ண முடியறது இல்லை. பண்ணணுமா வேண்டாமான்னு அப்படி. அப்ப இது எல்லாமே நமக்கு தோணும் கரெக்ட் தானே, அர்ஜுனன் சொல்றது எல்லாமே கரெக்ட் தானே தான் நமக்கு தோணும். ஏன்னா நம்ம எல்லாம் நார்மல் ஹியூமன் பீயிங் தானே. ஆமா, ஒருத்தரை கொண்டு நமக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு ராஜ்யம் இருக்கு, ஒரு இது பொருள் கிடைக்கணும்னாக்கா நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம்னு தான் தோணும். ஆனா இப்ப கிருஷ்ணர் வந்து டிஃப்ரெண்ட் வே ஆஃப் அப்ரோச்ல சொல்லி கொடுத்தார். ஓகே, அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்மானம் இரக்க குணம். அது 1.28 30 வரைக்கும் இருந்தது என்னது இந்த ஸ்லோகம். அதுல கிருஷ்ணர் அவற்றை விவரிக்கும் ஸ்லோகம் இது 2.11 30 வரைக்கும் ஞானத்தை, அந்த ஞானத்தை சொல்ற. என்ன வாட் எக்ஸாக்ட்லி நீ என்ன நினைக்கிற அது தப்பு. ஹி கிவ்ஸ் நாலேஜ். நீ அந்த மாதிரி நினைக்காதே, இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் வே. அது நம்ம போக போக பார்க்கலாம். கிருஷ்ணரின் பதில் என்னது? நான் உடல் அல்ல. நீ வந்து அவரை இறக்க வைக்கிறேன்னா அந்த உடல் தான் விழருது, அந்த உள்ள ஆத்மா விழறது கிடையாது. சோ ஆத்மா எப்பவும் உள்ளதுதான். இப்ப அந்த ஒரு உடல் விழுந்ததுனால இப்ப சட்டை கிழிஞ்சு போய் எடுத்து போட்டுட்டு வேற சட்டை பண்ணேன்னு அழுதுன்னு இருக்க போறோமா? இல்ல, சட்டை கிழிஞ்சாச்சு, இல்ல சட்டை வந்து இது சின்னதா போய் எடுத்து ஓட்டவர், அப்ப நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இட் இஸ் லைக் நம்ம உடம்புங்கிறது ஒரு சட்டை மாதிரி தான் அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ண போற எழுதலாம். இன்பமின்மை அவர் அந்த மாதிரி சொல்லும் போது இது 2.31 2.37 வரைக்கும் கிருஷ்ணர் அதுக்கு பதில் சொல்லுவார். இன்பமின்மை சொல்லாதே, கர்ம காண்டம். நம்ம வந்து கர்மானே என்னது? வேலை செய்யறதுதான். வாட் எவர் ஆக்ஷன் யூ டூ இஸ் கர்மா. சோ அந்த மாதிரி அவர் அதுலயே ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். சொர்க்கம் அல்லது ராஜ்யம். நீ வந்து வேலை பண்ணு, என்ன ஆகும்? நீ இறந்து விடுவியா இருக்கும், இல்ல அவனுக்கு ராஜ்யம் கிடைக்குமா? எதோ தான் நடக்கும் இல்லையா? நீ சண்டை போடும்போது நீ தோல்வி விட்டுறா என்ன ஆகும்? யூ வில் டை. நீ செத்து போனா என்ன ஆகும்? சொர்க்கலோகம். ஏன்னா அந்த புண்ணிய பூமி ஆச்சு. உனக்கு சொர்க்கம் இல்ல, சாரி, கிருஷ்ண உலகத்துக்கே போயிடுவேன், நீ என்னோட உலகத்துக்கே வந்து விடுவேன். இல்லை, உனக்கு வந்து நீ இறக்கலை, இன்னொருத்தால ஆப்போசிட் எனிமி அவ்வளவுதான் வந்து கில் பண்ணிட்டேன்னா என்ன ஆகும்? உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். அப்புறம் இன்னும் நன்னா வாழலாமே. எய்தர் ஆஃப் திஸ் யூ ஆர் கோயிங் டு பி தி வின்னர். வின் கேஸ் தான் அப்படின்னு. அப்புறம் 3வது இவர் சொல்றாரு, அர்ஜுனா பாவ செயல் இல்லையா, நான் வந்து இவனெல்லாம் கொன்னா பாவம் இல்லையா அப்படின்னு. அதுக்கு என்ன பதில் எதுல கொடுக்குற? 2.33 38 53 அது கொடுக்குற. புத்தி யோகம், ஞான யோகம் தான் புத்தியில உரைக்கிற போல நன்னா சொல்லி கொடுக்கிறார் அவர். பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. பக்தியில நம்ம அது மாதிரி பண்ணிட்டோம்னா அதுல வந்து பாவம் கிடையாது, அதுக்கு வந்து அந்த பாவம் அவனை வந்து தொத்தாது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இருமனம், இஸ் இன்டிசிசிவ் இல்லையா, அவருக்கு வந்து டிசிஷன் எடுக்க முடியறது. 2.41 அது வந்து கிருஷ்ணர் வந்து விவரிக்கிறார். திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். நான் சொல்றேன், நான் கடவுள்னு இருக்கேன், உங்களுக்கு தெரியும் நான் கடவுள், நான் சொல்றேன், எனக்கு வேண்டி நீ சரி, உனக்கு வேண்டி நீ பண்ண வேண்டாம், எனக்கு வேண்டி பண்ணு அப்படின்னு. சேம் அப்ளைஸ் டு அஸ் ஆல்சோ. வாட் எவர் நம்ம என்ன பண்ணாலும் சரி, பகவான் பேர்ல பாரத்தை போட்டு பண்ணுன்னு சொல்றாங்க இல்லையா, எல்லாம் பெரியவாளும் சொல்லுவான். பாரம்னா என்னது? ரெஸ்பான்சிபிலிட்டி அவர்கிட்ட விட்டுடணும். நான் பண்றேன், அது சுக துக்கம்னு நீ பாத்துக்கோ. என்ன பண்ண வைக்கிறதே அவர் தான். அவரை வழிபட்டுதான் நம்ம பண்றோம்.
பண்ண வைக்கிறதுக்கு அந்த வழி நடத்துறதெல்லாம் அவர் தான் பண்றாரு. நம்ம பண்ணறதுக்கு ஒரு பிளாக காட்டியாச்சு, ரெட் கிரீன் பிளாக். இப்ப நம்ம பகவத்கீதா அட்டன வந்திருக்கோம், இருமனத்துல இருந்திருக்கோம். பண்ணணுமா வேண்டாமா, இது சூட்டபிளா, 3 மணி சூட்டபிளா, 7 மணியா, இப்ப பண்ணணுமா அப்புறம் பண்ணலாமா இருந்திருக்கும். ஏதோ ஒரு உந்துதல் எல்லாரும் வந்திருக்கோம் இல்லையா? அப்ப என்ன, எஸ் முடியும், நம்மளால முடியும்னு அதை வகுத்து கொடுத்தாச்சுனாக்கா பகவான் நமக்கு கிரீன் சிக்னல் காட்டிட்டார், கோ அஹெட் அப்படின்னு. அப்ப நம்ம எல்லாருமே தைரியமா வந்து படிக்கணும். இப்ப எல்லா விஷயத்தையும் அப்படிதான் நமக்கு அந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும், நமக்கு இண்டிகேஷன் கிடைக்கும். அப்புறம் ஸ்திதாதீரம் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு அது இதுல டீட்டெயிலா கொடுத்துருக்கா பார்க்கணும். என்ன வந்தாலும் ஒண்ணு ஸ்தித பிரஜா சொல்லுவா. ஸ்தித பிரஜான் அந்த வேர்டு எல்லாம் வரும். ஸ்தித பிரஜானா யாராவது அவதூறு சொன்னாலும் கேட்டுட்டு இருப்பா, நல்லது சொன்னாலும் கேட்டுட்டு இருப்பா. இடி மின்னல் கிளைமேட் எப்படி வேணா சேஞ்ச் ஆனாலும் ஒன்னும் அஃபெக்ட் ஆகாம இருக்கிற மாதிரிதான் ஸ்தித பிரஜா. ஒன்னுத்தையும் அஃபெக்ட் பண்ணாம சாந்தமா இருப்பாங்க. தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர் அந்த மாதிரி அவளுக்குதான் அந்த மாதிரி இருக்க முடியும். நம்மள மாதிரி விழுவாலாம் ஊர் கத்தின்னு இருக்கும். ஆனா அது கொஞ்சம் கம்மி ஆகும். பகவத்கீதா படிக்க படிக்க நம்ம எல்லாருமே சித்த பிரஜ ஸ்டேஜுக்கு வந்துடும். ஒரு மாதிரி ரொம்பலாம் அதுல கொடுத்துருக்காப்புல எல்லாம் வராது. இல்லாட்ட நம்ம இந்த இதுல இருக்க முடியாது. கொஞ்சம் எல்லாம் உணர்வு இருக்குமே நமக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அவங்களுக்கே தெரிய வரும். இப்ப இது ஒரு ஃபர்ஸ்ட் அழிப்பு தான் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம், ஒரு 4-5 மாசத்துக்கு அப்புறம் இந்த ஜப்பாலாம் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் நீங்களே உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுக்கலாம். நான் 4 மாசம் முன்னாடி எப்படி இருந்தேனே, இப்ப எனக்கே அந்த கோவம் வரமாட்டேங்கிறது, சோ வாட் அப்படின்னு விட்டுடுறோம் நம்ம. அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும். அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகுது அந்த மாதிரி அவர் நினைக்கிறார் இல்லையா? அதுக்கு பதில் சொல்றார் கிருஷ்ணர் 3.18-26. வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன் மாதிரியாக இருப்பாய். வர்ண சங்கரம்னா என்னது? இந்த மாதிரி அனாதிய போற குழந்தைகள், அம்மா அப்பா இது அப்பா இல்ல, அப்பா இறந்துட்டா, அப்பா அந்த அம்மாவும் அந்த காலத்துல அம்மாமார்கள்லாம் வேலைக்கு போக மாட்டா, பைனான்சியலி டிபெண்டா தான் இருந்திருக்கா. அப்ப அவ என்ன பண்ணுவா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா, வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க முடியாது. தென் இட் வில் பிகம் இல்லீகல் இல்லையா? அப்ப அந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு குழந்தைகள் பொறுக்கும். அந்த மாதிரி ஒரு இது லீனேஜ் வருதுதான் வர்ண சங்கரான்னு பேரு. உண்மை போக போக படிக்கலாம். பட் டீடைல் இந்த 18 daysல கொடுத்துருக்காரு. ஒன்லி இது வந்ததுனால நான் சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் லெவல்ல நீங்க இன்னும் நல்லா படிக்கணும். வர்ண சங்கரானாக்கா அவுட் ஆஃப் வெட்லாக், கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை எல்லாம் பிறக்கிறா இல்லையா? அந்த மாதிரி குழந்தை எல்லாம் பிறப்பா, அந்த மாதிரி எல்லாம் இதாகும். அது ஆகாம இருக்கிறதுக்கு நீ முன் மாதிரியா இரு அப்படின்னு அவரை வழிகாட்டுறார். அது பார்க்கணும். ஓகே, ஸ்லோகம் வருது இப்போ. இப்ப எல்லாருக்கும் சான்ஸ் கொடுப்பேன். யாருக்கு தெரியுமோ they can participate. யாருக்கு வரலையோ யூ கேன் வெயிட் ஃபார் யர் சான்ஸ். அப்புறம் உங்களுக்கே ஆர்வம் வரும், அந்த மாதாஜி படிக்கிறாளே, அந்த பிரபுஜி நானும் ட்ரை பண்றேன்னு வரும். ஓகே, இது யாருக்கு தெரியும் மாதாஜி? யாராவது ஓல்ட் டிவோட்டிஸ் இருந்தாலும் படிக்கலாம், இல்ல நியூ டிவோட்டிஸ்க்கு யாருக்காவது ட்ரை பண்ணாலும் படிக்கலாம். இட்ஸ் வெரி ஃபேமஸ் ஸ்லோகா. ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம், யாருக்கு படிக்கணுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். இது கால் தி நேம்ஸ். யாரும் இல்லையா? துர்கா மாதாஜி படிங்க. கலர் கொஞ்சம் கையோட கலர் கொஞ்சம் வைட்டா வேணும், பிரைட்டா தெரியவே இல்ல. ஸ்ரீபிரியா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி. பண்ணடா ஸ்ரீபிரியா மாதாஜி படிங்க. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. कार्पण्य दोषोपहता स्वभावा पृच्छामि त्वं धर्म सम्मूढचेताः यश्रेयसन्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं साधिमां त्वां प्रपन्नम्. தேங்க்யூ சோ மச். அண்ட் முருகன் பிரபுஜி அப்படியே ஹேண்ட் ரைஸ் பண்ணி, இல்லாட்டி இது படிச்சது போல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். படிங்க. டவுன் பண்ணிட்டார் ஸ்ரீபிரியா மாதாஜி, நீங்க டவுன் பண்ணுங்க. கே முருகன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணலே, படிங்கோ, இதே படிங்கோ. ஏன்னா நெக்ஸ்ட் ஸ்லோகம் அப்புறம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஹரே கிருஷ்ணா. பேசவே மாட்டேங்கிறாள் யாருமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிக்கிற மாதாஜி. மாதாஜி தான் படிச்சிட்டாங்களா மாதாஜி? தான் அதுக்கு என்ன, இப்போ நீங்க படிங்க, திரும்பி படிங்க, நிறைய நேரம் இருக்கு நமக்கு. படிங்க படிங்க படிங்கோ பிரபுஜி. நான் நெக்ஸ்ட் படிக்கிற மாதாஜி. நெக்ஸ்ட் ஆர்டர்ல வராது பிரபுஜி. இது பாருங்க 2.1 வரல, டைரக்டா 2.7 அப்புறம் 2.14 ஏதாவது ஒரு எனக்கு தெரியாது, பாப்போம். அது நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன்னா நோ ப்ராப்ளம். சரி சரி. ஓகே, இதோட அர்த்தம் என்ன கொடுத்திருக்குனாக்கா, இப்போது இவர் சொல்றார், நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து, அர்ஜுனன் இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா, சிஷ்யஸ்தே அகம். அகம்னா நான் என்னவா இருக்கேன்னு சொல்ற, சிஷ்யாவா இருக்கேன், உங்களுடைய சிஷ்யாவா இருக்கேன். நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன், நான் உங்க சிஷ்யாவா இருந்து நீங்க வழி நடத்துங்கோ, நீங்க இங்க சொல்லுங்கோ, அது போல நான் கேட்டு நடக்கிறேன்னு சொல்றாரு. இதுல நம்ம என்ன கத்துக்கணும், நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்.
ஆனா என்ன பகவான்கிட்ட சரணடைஞ்சு பகவான் நீங்க வழிபடுங்க, நான் நீங்க என்ன சொல்றோம் அது கேட்கறேன், நமக்கு ஏதாவது இண்டிகேஷன் கொடுத்துட்டே இருப்பேன், அப்படி பண்ணு இப்படி பண்ணு, அப்போ நம்ம we can go ahead. அதுல நல்லது கண்டிப்பா நடக்கும். ஓகே, அதனாலதான் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா அவன் சரணடைகிற, அதுதான் அதனாலதான் இம்பார்ட்டன்ட். ஓகே, மாதாஜிக்கு ஏதாவது சொல்லுங்கம்மா, ஜீவகுமாரி மாதாஜி. இல்ல இல்ல, ஸ்லோகம் படிக்க சொல்லி எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அதனால நீங்க படிங்க, நோ ப்ராப்ளம். இல்ல நெக்ஸ்ட் கூட பண்ணலாம் மாதாஜி, ஒன்னும் இது இல்ல. கேட்டுட்டே இருந்தீங்களே, யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணலையேன்னு பண்ண வேற இல்ல. அப்ப இப்ப டவுன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வரும்போது பாருங்க, உங்களுக்கு படிக்க தெரியும்னாக்கா, இவன் படிக்க தெரியலனாலும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நான் சொல்லி கொடுத்தேன். ஓகே, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து, கடமைனா என்னது, நான் என்ன பண்ணணும், வந்தாச்சு, நான் சண்டை போடுறதுக்கு தைரியமா வந்தாச்சு, ஆனா அங்க பார்த்தா எனக்கு ஒன்னும் பிடிப்பட்டு வரல, என்னால பண்ண முடியும் தோணல, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லிட்டு குழம்பி போயிருக்கேன். சோ நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இதுல கருமின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வருது. கருமினா நாட் பணத்தோட கருமி மாத்திரம் இல்ல, பீப்புள் ஆர் கால்ட் கருமி. என்னன்னாக்கா இதுல வந்து கான்டெக்ட் நீங்க அந்த புக்ல பரப்படலாம் படிச்சா தெரியும். யார் எம் மனைவி, எம் மக்கள், என் என்னது குடும்பம், என் வீடு, என் சொல்லிட்டு நம்ம அதுல உட்கார்ந்து இருக்கோம் இல்லையா, எல்லாருமே அப்படிதான் இருக்கும் இல்லையா. நம்ம வீட்டுக்கு வேண்டி அதை வாங்கணும், இதை வாங்கணும், என் வீட்டுக்கு என் மனைவிக்கு அதை வாங்கணும், என் ஹஸ்பண்டுக்கு அதை வாங்கணும், குழந்தைகளுக்கு வாங்கணும், குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், அதுலயே தான் ஒண்ணு இருக்கோமே தவிர, அதை தவிர இன்னும் ஒரு உலகம் இருக்கே, அதை பார்க்கறதே இல்லை நம்ம. சோ கருமித்தனமா நான் நடந்திருக்கேன் அப்படிங்கிற கருமித்தனம், இதுதான் கருமித்தனம். நான் என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுதான் கருமித்தனம். சோ கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. நான் பயந்து ஓடிந்து அவர் போல, அவருக்கு கஷ்டம் வந்தோன்னு என்ன பண்ணார், பகவானுக்கு வந்து பிளீஸ் கைடு மீ அப்படின்னு, நம்மளும் அதே தான் பண்ணோம். சோ இந்த ஸ்லோகத்தை என்ன பண்ணோம்னாக்கா, என்ன கஷ்டம் வந்தாலும் பகவான் நம்ம கூட இருக்க, பகவான் என்ன மனசார வேண்டிக்கலாம். ஸ்லோகம் தெரியணும்னு அவசியம் இல்லை, நம்ம பாஷையில, என்ன பாஷையா இருக்கட்டும், சைனீஸ், ஜப்பானீஸ், என்ன பாஷை நமக்கு தெரியுமோ அந்த பாஷையில பகவான் நம்பிக்கை வேணும், மெயினா நம்பிக்கை வேணும். அவர் வேண்டிண்டா டெஃபினட்டா he will give the solution. ஓகே, எஸ். இப்ப பகவானுடைய ரியல் ஐடென்டிட்டி என்னன்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம ஒரு மரத்தை பார்க்கிறோம், தூரக்கு ஒரு மரம் இருக்கு. பார்த்தா என்ன தெரியாது, ஒரு கிரீன் கலர் இலையெல்லாம் இருக்கு, ஒரு மரம் இருக்குன்னு தெரியும். ஆனா கிட்டக்கு பார்த்தா என்ன தெரியுதுனாக்கா, அந்த மரத்துல ஒரு கிளையில ஒரு பட்சி, ஒரு கிளி உட்கார்ந்துட்டு இருக்கு, அதுவும் கிரீன் கலர், பச்சை கலர். அதோட வாயில மாங்காய் இருக்கு, அதுவும் பச்சை கலர். இதெல்லாம் கிட்டக்கு போனாதான் நமக்கு தெரியுது, தூரத்துக்கு ஒரு மரம் தான் தெரிஞ்சது. சோ இஸ் அவர் விஷன் பர்ஃபெக்ட் அப்படின்னா எனக்கு நம்ம பாக்குறதெல்லாம் நிஜமா இல்லை. நம்ம பாக்குறோம், இங்க நம்ம தூரக்கேந்து பாக்குறோம், ஆனா கிட்டக்கேந்து பாக்குறோம், வேற ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது வேற விதமா சொல்லுவோம். சோ நம்ம பாக்குறதுதான் கரெக்ட், நம்ம கேட்கறதுதான் கரெக்ட் அப்படிங்கிறது கூடாது. இதுலயே நம்ம என்ன படிக்கணும்னா, நம்ம we don't have perfect senses. காதா இருக்கட்டும், மூக்கா இருக்கட்டும், இல்ல கண்ணா இருக்கட்டும், எனிதிங் doesn't work perfectly. ஒரு யூகத்தை தான் நம்ம என் கண்ணுக்கு தான் கண்ணாடி இல்லாம பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணுமே தெரியாதுன்னா ஒரு மாதிரி பிளர்டா தெரியும் இல்லையா. சோ கண்ணாடி அதை படி போட்டுன்னு பார்க்க முடியாது. சோ அது மாதிரி நம்ம விஷன் பர்ஃபெக்ட். சோ we help some அவுட் சைடு ஏதாவது இது போட்டுக்க வேண்டியது. அதே போல கிட்டக்கு போனா ஒரு விதமா தெரியறது, அங்க உள்ளவனுக்கு ஒரு விதமா தெரியும் நமக்கு. சோ எல்லாரோட கண்ணோட்டமும் டிஃப்ரெண்டா இருக்கும். சோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி ஷுட் லேர்ன் டு அக்செப்ட். யாராவது வேற ஏதாவது சொல்லிடுவதா, இது மாத்திரம் இல்ல, பகவத்கீதாவே இல்ல, இது லைஃப் மேனுவல். எகன் ஐம் டெல்லிங், லைஃப்லயே நம்ம யாராவது ஏதாவது சொல்ல, ஓ அப்படின்னு காது அழகா கொடுத்து கேட்கணும். ஓ அவ கண்ணோட்டத்துக்கு அப்படி தெரியறதா, ஓஹோ அப்படின்னு கேட்டுக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். ஏன்னா நம்ம சென்சஸ் பர்ஃபெக்ட், அவளோட சென்சஸ் பர்ஃபெக்ட் இல்ல. பட் வி வில் நம்ம அவங்களுக்கு கேட்கும் போது ஓ அப்படியும் இருக்கலாமான்னு ஒரு எக்ஸ்ட்ரா நாலேஜ். சோ நம்ம அவர் விஷன் இஸ் பர்ஃபெக்ட் கிடையாது. இஸ் அவர் விஷன் பர்ஃபெக்ட்? நோ, இட் இஸ் நாட் பர்ஃபெக்ட். கொஞ்சம் எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கும், டோன்ட் பாதர். நான் வேணும்னா தமிழ்ல எழுதலாம், எல்லாமே தமிழ்ல எழுதிட்டு இருக்கோம், கொஞ்சம் இங்கிலீஷ்லயும் பேசலாமே. இப்ப இது ஒரு ஆப்பிள் இருக்கு, கட் பண்ண ஆப்பிள் தான். கண்ணாடியில அதோட பிம்பம் தெரியறது. இந்த பிம்பத்தை மாத்திரம் பார்த்தா என்ன தெரியுது, ஆப்பிள் இஸ் ஃபுல். அப்ப ஆப்பிள் ஃபுல்லா இருக்குன்னு நம்ப முடியுமா? இங்கே நமக்கு இது தெரியறது, அதனால நம்ம கட் ஆப்பிள் தெரியறது. வெறும் பிம்பத்தை பார்த்து அந்த ஆப்பிள் ஃபுல் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிச்சுனாக்கா தட் இஸ் ராங். ஏன்னா இந்த விஷன் இஸ் இம்பர்ஃபெக்ட். கண்ணாடி பாக்குற பிம்பம் மாதிரி தான் நம்ம எது பார்த்தாலும் ஒரு பிம்பத்தை பாக்குற போலதான் பாக்குறோம். இட் இஸ் நாட் பர்ஃபெக்ட். ஓகே, நம் பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நமக்கு பூர்ணமா இருக்கு தோன்றது.
நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நான் நம்புகிறேன். நமக்கு அது தோன்றது, நம்ம பார்க்கறதெல்லாம் கரெக்ட். அதனால வாதாடுறோம். பார்த்தேன் கேட்டேன் அப்படின்னு நம்ம வாதாடுறோம். நோ, இன்னொருத்தான் சொன்னா ஓ அப்படி இருக்கலாமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம பொறுத்து போகணும், அவளோட கேட்கணும். இதெல்லாம் தான் ஒவ்வொரு ஸ்லோகத்தை நம்ம படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. அது நம்ம வாழ்நாள்ல அதை போட்டுன்னு விட்டோம்னாக்கா வில் பி தி பெஸ்ட். அப்படி பகவானுக்கு ரொம்ப பிரியப்பட்டவர் ஆயிடுவோமா, அதெல்லாம் வரும் ஸ்லோகத்துல. இப்ப நம்மள லைஃப்ல வந்து எப்படி எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணி பகவானோட பிரிய பக்தன் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, there are 3 stages of understanding. இது ஒரு டிஃப்ரெண்ட் டாபிக். 3 விதமா பகவான் வந்து அறிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து பிரம்மன். பிரம்மன்னாக்கா என்னதுனாக்கா ஒளி வடிவம். ஒளி வடிவமா வர இது வந்து பகவான நினைச்சுக்கலாம். சில வேலை அப்படி இந்த காலையில சந்தி நேரம் அந்தி நேரம் காத்தால அந்த ட்விலைட் டைம்ல வந்து விளக்கேற்றணும் எல்லாம் சொல்லுவாங்க. we believe all that. காலையில எழுந்துக்கணும், சீக்கிரம் எழுந்துக்கணும், விளக்கேற்றணும். வெளியில சூரிய வெளிச்சம் வரதுக்கு முன்னாடி விளக்கேற்றுவாங்க, வீட்டுல விளக்கேற்றுறது எல்லாம் ஒரு லட்சுமி கடாட்சம் அப்படின்னா நம்ம பெரியவா சொல்லியிருக்கா. யங்ஸ்டர்ஸ் வேணா ஆர்வி பண்ணுவாளா இருக்கும், ஆனா பெரியவா சொல்லியிருக்கா, நம்ம கேட்டுன்னு இருக்கோம். அப்போ ஒளி வடிவமே பகவான் சொல்லிட்டு நம்புறவா இருக்கா. சூரியன் எல்லாம் பகவான் நினைச்சு அது ஆரோக்கியம் எல்லாம் விட்டு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. சோ ஒளி வடிவமா இருக்கிறது பிரம்மன். அதுக்கு என்ன பேரு? பிரம்மன் சொல்லிட்டு பேரு. அடுத்தது என்ன வடிவம்? 4 கை. 4 கை ரூபமா பகவான். நம்ம அதெல்லாம் பார்த்திருக்கோம். குருவாயூரப்பன் போட்டோ இல்ல நார்மலாவே எந்த பகவானோட போட்டோ பார்த்தா ஒரு 4 கை ரூபம் இருக்கும். சங்கு, சக்கரம், கதை, புஷ்பம் அப்படி எல்லாம் இருக்கும். இது வந்து ரூபத்துக்கு என்ன பேரு? பரமாத்மா. பரமாத்மா ரூபத்திலையும் வந்து சில பேர் வழிபடுவான். இப்படி இருந்தா இதுதான் வழிபடும். ஓகே, நோ ப்ராப்ளம். அதுவும் பார்த்துட்டு வாட் ஆர் த 3 ஸ்டேஜஸ்ல ஒன்னு என்னது? பிரம்மன் ரூபம், 2வது பரமாத்மா ரூபம், 3வது கிருஷ்ண ரூபம். கிருஷ்ண ரூபம்னா என்னது? 2 கை 2 கால் நம்மள மாதிரியே இருப்பார். அதரம் மதுரம் வதனம் மதுரம் அந்த பாட்டே இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஷியாம சுந்தர ஃபார்ம்னு இவருக்கு பேரு. அவ்வளவு ரொம்ப கிருஷ்ணான்னு பேர்னாலே அட்ராக்டிவ். எல்லாமே அட்ராக்டிவா இருக்கும். அவர் ஐஸ் என்ன, எல்லாமே பேச்சு என்ன, திறன் என்ன, எல்லாமே நல்லா இருக்கும். சோ இந்த மாதிரி 2 கை ரூபம் பகவான். இதுல சொல்லியிருக்காரு, ஒன் ஆஃப் த ஸ்லோகால சொல்லியிருக்கார், பகவான் ரூபத்துல என்ன வந்து வழிபடுங்க அப்படின்னு பகவத்கீதாலே வந்து. அது வந்து இதுல போட்டிருக்கா எனக்கு தெரியாது. வந்தா வெரி குட், நம்ம பார்த்துடலாம். பட் அதை நீங்க டீட்டெயிலா பார்க்கும்போது அது வரும். ஸோ இந்த 3 டைப்ஸ் என்னெல்லாம்? ஒண்ணு வந்து பிரம்ம, இன்னொன்னு வந்து பரமாத்மா ரூபம், 3வது வந்து பகவான் ரூபம். ஓகே, இது பேசுனா எல்லாத்தையும் வந்துட்டே இருக்கும். நடுநடுல இந்த டாபிக் வந்துட்டே இருக்கும். வாட் ஆர் த 3 ஸ்டேஜஸ்? 3 ஸ்டேஜ் என்னது பகவானோட அப்படிக்கிட்ட இது நினைவு வச்சுக்கலாம். ஐ திங்க் உங்களுக்கு குயிஸில் கூட வந்தா வரலாம். ஐ எம் நாட் ஷுவர். ஓகே, இப்ப அடுத்த ஸ்லோகா 2.13. எஸ், தேஹினோஸ்மி. யார் படிக்கிறாள் மாதாஜி? ஜீவகுமாரி மாதாஜி படிக்கிறாளா? ட்ரை பண்றாளா? தமிழ்ல தானே போட்டிருக்கேன், படிங்க. படிக்கிற மாட்டாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. படிங்க. தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் அந்தரா ததா தேஹாந்திர பிராப்தே தீரஸ்தத்ர ந முஹ்யதி. பர்ஃபெக்ட் மாதாஜி. இதை விட என்ன பர்ஃபெக்ட்? கரெக்டா படிச்சுட்டாள். இதுதான் தமிழ்ல தானே போட்டு ட்ரை பண்ணலாம். ஓகே, எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி, நல்லா பிடிச்சேன். இப்போ தேஹினோஸ்மின்னா தேகத்தை பத்தி பேசுறாரு. இந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கேட்டாலே நமக்கு வந்து புரிதல் வந்துடும், இது எதை பத்தி டாபிக் இருக்குன்னு. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல, இப்ப நம்ம எல்லாம் அப்படித்தானே இருந்திருக்கோம். ஃபியூ இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி பாப்பா இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி அம்மாவோட வயசுல இருந்திருக்கும். இப்படி வளர்ந்து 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 இந்த ஸ்டேஜ்ல வந்து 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 வயசாகி அந்த பாடி இறக்கணும். பாடி வந்து இறந்து பாடி தளர்ந்து போய் இப்படி விழும்போது அந்த ஆத்மா வந்து இந்த பாடியை வச்சு நம்ம யூஸ் இல்லை, எல்லாம் ஸ்பேர் பார்ட்ல லூஸ் ஆயிடுச்சு, கை வலி கால் வலி ஒன்னும் சரியில்லை. இப்ப அந்த ஆத்மா வெளியில போய் வேறொரு ரூபத்துல வேறொரு உடம்புக்குள்ள போகும். அது என்ன உடம்பு தெரியாது. மனுஷர் உடம்புலையும் மனுஷங்களோட உடம்புலையும் போகலாம், மிருகங்கள் உடம்புலையும் போகலாம், பட்சிகள் உடம்புலையும் போகலாம், மரத்தோட இதுலயும் போகலாம். சோ we can become a tree also. நம்ம போன ஜென்மத்துல மரமா இருந்திருக்கோம், தெரியாது நமக்கு. இந்த ஜென்மத்துல மனுஷாலா இருக்கும், அதனால புரியறது, கேட்கிறோம், எல்லாம் பண்றோம். அதனால இந்த ஜென்மத்தை நம்ம நன்னாவே பகவானை பிரார்த்தனை பண்ணி அடுத்த ஜென்மம் ஒரு அப்படி கிடைச்சாலும் சரி, ஒரு மனுஷ ஜென்மாவும் கிடைக்கணும், இன்னும் பகவானை தொழலாம். ஒரு நாய், குட்டி நாய், நம்ம பெட் டாக நம்ம வீட்டுல இருந்தா கூட அதுக்கும் சொல்ல வராது, நம்ம கூட இருக்குமா இருக்கும். ஆனா அதுக்கு ஹரே கிருஷ்ணா சொல்ல வருமா? வராது. நம்ம கூட பெட் டாக வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். பிக்கிளி, பேரட் எல்லாம் வச்சிருந்தா கூட ஒண்ணும் வராது. ஆனா மனுஷால நமக்கு இருக்கு. சோ நம்ம இது எப்படி தேகம் வந்து உடையவர்களின் உடல் எப்படி மாறிண்டே போறதோ, சின்ன வயசுல இருந்து ஒரு சின்ன பாப்பா, அப்படி தவிழற பாப்பா, நடக்கிற பாப்பா, ஓடுற பிள்ளை,
அப்படி வளர்ந்து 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 இந்த மாதிரி எப்படி மாறுதல் வருதோ அது போல நம்ம ஆத்மா எப்படி கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. வேறு உடல் தான் போட்டிருக்கு, மனுஷ உடல் போடல. ஓகே, நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதனால ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா ஐயோ இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும், வருத்தம் இல்லாம இருக்காது. எஸ், ஆனா என்ன நம்ம நம்பிக்கை என்ன இருக்கணும்? உடல் இறந்து போயிடுது, ஆனா உள்ள அவரோட ஆத்மா எங்கேயோ வேற இதுல சுத்தி வேறொரு உடல்ல போயிருக்கு. அப்படி நம்பிக்கை இருந்ததுனாக்கா நம்ம அவர் பிரார்த்தனை பண்ணி நல்ல ஒரு உடல்ல போகட்டும், இல்ல பகவானுக்கே போய் சேரட்டும், அந்த மாதிரி நம்ம ப்ரே பண்ணலாம். வருத்தம் வரும், அதுக்கு வேண்டி கொஞ்சம் கண்ணீர் சொட்டலாமே தவிர சில பேர்லாம் ரொம்ப கத்தி ரொம்ப தன்னோட உடம்பையும் இது பண்ணி வாழும் அந்த மாதிரி ஆகும். அதுக்கு பொறுத்து போகணும். இந்த ஃபேக்ட் என்னது? உடல் தான் இறக்கிறதே தவிர உள்ள ஆத்மாக்கு இறப்பே கிடையாது. இந்த குழந்தை ரூபத்துல வந்த ஆத்மா வரத்துக்கு முன்னாடி வேறொரு ரூபத்துல இருந்திருக்கு, அது அங்கேயும் தாவி இங்க வந்திருக்கு. இங்கேருந்து கடந்து இங்க வந்த அப்புறம் திரும்பி வேறொரு உடலுக்கு தாவும். இதுதான் எப்படி நம்ம எப்படி மாறுறோமோ, உடல் எப்படி மாறுகிறதோ அது போலதான் நம்ம உள்ள ஆத்மாவும் வேற உடலுக்கு மாறும். எஸ், பிரபுஜி என்ன ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்க? பிரபுஜி படிக்கணுமா உங்களுக்கு? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. இதே படிக்கிறா வேற நெக்ஸ்ட் படிக்கிறா? ரெண்டும் கூட படிக்கிறேன் மாதாஜி. அது இது படிக்கிறா நெக்ஸ்டா கேக்குறேன், கேட்கல நீங்க. நெக்ஸ்ட் தரேன், படிங்க. இதுவும் ஈஸி தான், எல்லாமே ஈஸி தான். படிங்க, இது தைரியமா படிங்க பிரபுஜி. நைனம் சித்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவக ந சைனம் இக்லோத யக்யாபோ க்லேத யாபோ நாய்ஷோ ஷயதி மாருதக. வெரி நைஸ், பர்ஃபெக்ட்டா படிச்சால் பிரபுஜி. கொஞ்சம் அந்த கிளே அது கொஞ்சம் எல்லாருக்குமே கஷ்டம் வரும். கிளேதயந்த்யாபோ சோஷயதி மாருதஹ. நான் நேத்திக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன் உங்க கிளாஸ்ல இல்லையா? 2 புள்ளி இருந்ததுன்னா ஹன்னு சொன்னோம். மாருதஹ அப்படி சொன்னாலே ஒரு மாதிரி பர்ஃபெக்ஷன் வந்தாச்சுன்னா நல்லா படிக்கணும். ஹரே கிருஷ்ணா, என்ன சொல்றா? இல்ல மாதாஜி, நான் ஒரு தடவை சொல்லி பார்த்தேன். திரும்பி போய் நீங்க திரும்பி சொல்லலாம், திரும்பி ஒரு வாட்டி சொல்லுங்க, சட்டம் மட்டும் சொல்லுங்க, கேட்கலாம். நைனம் சித்தந்தி சஸ்திராணி நைனம் ஷகதி பாவக ந சைனம் க்லோத யத்யாபோ ந சோஷயதி மாருதக. பர்ஃபெக்ட். மாருத க சொல்ல வேண்டாம், ஹெச்ஏ போட்டா எப்படி சொல்லுங்க? அப்படி சொல்லுங்க. அப்ப இதுல என்னன்னாக்கா அந்த ஆத்மாவை பத்தி கொடுத்திருக்கு. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நினைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். நம்ம உடல் இருக்கு, உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா எங்க இருக்கு? எனிபடி புதுசு உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன். ஹார்ட்ல இருக்கு. ஹார்ட்ல இருக்கு, நம்ம ஹிருதயத்தை தான் இருக்காது. ஆனா எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம தலைமுடியில நுனி பாகம் இருக்கு இல்லையா, அதை 10,000 கட் பண்ணணுமா. 10,000 கட் பண்ணி அதுல ஒரு பாகம் எவ்வளவு சைஸ் இருக்கும் கண்டிப்பா புலப்படாது. அப்படி மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்து அப்படி கண்டுபிடிச்சா அந்த சைஸ் தான் நம்ம ஆத்மா இருக்கும். இட் இஸ் டிரைவிங் தி என்டையர் பாடி. இந்த கார், இந்த உடம்புங்கிறது ஒரு கார் மாதிரி. இந்த காரை ஓட்டுறது அது. நம்ம இப்ப பேசுறேன், நான் பேசுறேன்னா உள்ள இந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் பேசுறேன். இந்த மோமெண்ட் இந்த ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா it'll be like a dead body. ஒரு கார், அந்த கார் டிரைவர் இருக்கிறது வரைக்கும் ஓட்டுவார். அந்த டிரைவர் வெளியில் போனா கார் ஓடிட்டே இருக்குமா? ஆனா இப்போ வருது எலக்ட்ரிக் கார் எல்லாம் வருது. ஓகே, அதனால அந்த எலக்ட்ரிக் ஏதாவது வேணுமே, ஒரு மெக்கானிசம் வேணும் அதை ஓட்டுறதுக்கு இல்லையா? அது மாதிரி நம்ம சோலும் அந்த மாதிரிதான். சோல் நம்ம உடம்புல இருக்கிறதுனாலதான் நம்ம இயங்குறோம், கேட்கிறோம், பார்க்கிறோம். எல்லாம் அந்த உணர்ச்சிகள் எல்லாம் அது இது காரணம் தான் இருக்கு. இது ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகம். அது மாத்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம்லாம் அது இருக்கும். நெக்ஸ்ட், இது யார் படிக்கிறாள்? ஸ்ரீதர் பிரபுஜி படிக்க போறா? ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிட்டே இருக்காளே, படிக்கிறாளா? ஹரே கிருஷ்ணா, யாரு படிக்கணும்? வேஸ்டிங் டைம். ஓகே, நான் படிக்கிறேன். படிங்க. சங்கரன் பிரபுஜி படிங்க. சங்கரனா. அவாஸ்ய வாதாம்ஷ் சபஹூன் வதிஷ்யந்தி தவாஹிதாஹ நித்தந்தஸ்தவ சமாத்தம் சமாத்யம் சாமர்த்தியம் தாம்னுகிம். சாமர்த்தியம் பிரபுஜி நம்ம தமிழ்ல சொல்ல மாட்டோமா, நல்ல சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அது.
சாமர்த்தியம். சாமர்த்தியம். தத்தோ துக்கதரம் நு கிம். ரிப்பீட் பண்ணுங்க. தத்தோ துக்கதரம் நு கிம். நான் ரிப்பீட் முதல்ல இருந்தே படிக்கிறேன். படிங்க தாராளமா. அவாஸ்ய வாதாம்ஷ் சபஹூன். ச பஹூன். ச வந்து தனியா சொல்லணும். ஏன்னா சனா என்ன and. ஓகே. ச பஹூன் வதிஷ்யந்தி வாஹிதாக நிந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நு கிம். வெரி நைஸ். இது கொஞ்சம் டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்கும் என்ன புதுசா படிக்கிறவங்களுக்கு. அப்புறம் இது நல்லா பழக்கம். ஓகே, இதோட அர்த்தம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். இது வந்து கிருஷ்ணா சொல்ற. நீ வந்து இப்போ சண்டை போட மாட்டேன், என்னோட தாத்தா இறந்து போயிடுவா, குரு இறந்து போயிடுவா, நீ இந்த மாதிரி சொன்ன என்ன ஆகும்? உங்களை வந்து பழிச்சு பேசுறவன் நிறைய பேர் இருப்பான். ஐயோ அவனுக்கு பாரு ஓடி போறான் பாரு, அவனுக்கு வந்து தைரியமே இல்ல, போராட வந்துட்டு அவன் பாரு போராட மாட்டேங்கிறான், சண்டை போட மாட்டேங்கிறான், அவனுக்கு தைரியம் இல்ல, முதுகு கட்டின்னு போகிறான், அந்த மாதிரிலாம் ஒண்ணு நிந்திப்பார்கள் அப்படின்னு. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? they will just டீமின் பண்ணிடுவாங்க. உனக்கு வந்து எல்லாம் உன்னால தெரியும், இல்ல பெரிய வில்லாளி போராளி எல்லாம் உண்டு நீ, ஆனா நீ இந்த மாதிரி ரொம்ப ஃபீலிங்கோட எல்லாம் இருந்தேனாக்க என்ன ஆகும்? உனக்கு வேண்டாத பேர்லாம் சொல்லி நிந்திப்ப. அது வேணுமா உனக்கு? இதை விட ஒரு அவமானம் வேணுமா அப்படிங்கிறார் கிருஷ்ணா. அப்புறம் இது யார் படிக்க போற? anybody wants to? புது டிவோட்டிஸ்ல இருந்து யார் வேணா they can raise hand. actually ஹேண்ட் ரைஸ் பண்றேன்னா எனக்கு முதல்ல அந்த இது தெரிஞ்சிடும் பேரு. ஹரே கிருஷ்ணா போல்டா நீங்க எல்லாம் ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா நானே செலக்ட் பண்றேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ராஜேஸ்வரி. இதுதான் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்றதுன்னா எனக்கு ஃப்ரண்ட் இதுலயே தெரிஞ்சிடும், இல்லாட்ட எனக்கு கண்ணு பின்னாடி பார்க்க வேண்டியது. ராஜேஸ்வரி மாதா படி. நான் படிக்கிறேன் மாதாஜி. அத்தோ வா பிரபாஸ்யாமி ஸ்வர்கம் ஜித்வா வா போஷ்ய மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யத்தாய கிருத நிஷ்யசக நிச்சயக. மாதாஜி இது யத்தாய படிக்கிறேன் மாதாஜி. இது இல்ல அத்தோவா ராஜேஸ்வரி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி எங்க அத்தோவா பிரபஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா வா யோ போஷ்யசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யத்தாய கிருத நிஷ்சயக. ஓகே, நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, நீங்க எங்கெல்லாம் தப்பு பண்றோளோ அதை நான் திருத்தி தரேன், அப்புறம் நீங்க படிங்கோ சொல்லிட்டு இருந்தேன். நீங்க ஆனா படிக்க ஆரம்பிச்சுட்டு கேட்கவே இல்லை. நான் சொல்லும்போது கொஞ்சம் பாக்கணும், மாதாஜி என்ன பேசுறாங்களே நிறுத்தணும். இங்க இது பாருங்க, இது யூ லைட்டா அந்த வால் தெரியாது பாருங்க, யோக்கு கீழே ஒரு வால் தெரியாது இல்லையா? யுத்தாய. ஓகே, யுத்தாய வாக்கியம் கரெக்டா படிச்சேன். வந்து என்னன்னா இந்த வேர்டு என்னன்னா பிராப்சியசி. நீங்க வேணும் பிராப்சியசி. பாக்கியெல்லாம் ஒரு மாதிரி கரெக்டா சொல்லிட்டு வெரி குட். ஃபார் தி ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் வெரி குட், நல்லா படிச்சேன். ஓகே, இதுல என்ன மீனிங் கொடுத்திருக்குன்னா, குந்தின் மகனே அப்படின்னா என்னது இங்க கொடுத்திருப்பாளே கௌந்தேயா. குந்தின் மகனே கௌந்தேயான்னு பேரு. அப்புறம் பிரித்தாவின் மகனே பிரித்தா பார்த்தா அப்படின்னு வரும். அதனால ஒரு வேர்டு நம்ம வந்து படிச்சுக்கலாம். குந்தின் மகனே போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. எய்தர் நீ ஜெயிப்ப இல்லட தோப்பாய். ஜெயிச்சாலும் உனக்கு நல்லதுதான், தோத்தாலும் நல்லது. தோத்தா என்ன? இறந்து போயிடுவாய். இறந்து போனா எங்க போவாய்? சொர்க்கலோகம் தான், என்னோட லோகத்துக்கு வந்துடுவேன். படிச்சுட்டாளா பிரபுஜி? மியூட்ல படிப்போம். I don't want to stop you. ஓகே, அப்போ அதனால நீ வந்து கவலைப்பட வேண்டாம், நீ தைரியமா போர் புரி. இருந்தாலும் என்ன, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். இறக்கவில்லை, நீ வந்து வெற்றி பெற்றாயாலும் என்ன ஆகும்? உனக்கு வந்து ராஜ்யமே கிடைச்சிடும். அப்புறம் என்ன வேணும்? ராஜ்யத்தை ஆண்டு நன்னாவே பக்தியோட இருந்து அப்புறமா இறக்கலாம். இப்படி இறக்கதான் போறோம். ஆனா ஆண்டு நிறைய வயசானப்புறம் இறக்கலாமே. அப்போ உனக்கு you're not going to lose anything. இன்னும் நீ வந்து லாஸ் கிடையாது. நீ வந்து சண்டை புடி. அதனால சண்டை புடி, போர் புடி, நாட் சண்டை புடி. ஒரு ஜஸ்ட் டிபிக்ட் பண்ணிருக்காங்க, பண்ணு அப்படின்னு. ஓகே,
இது யார் படிக்கிறாள்? எனிபடி? யார் இதுக்கு முன்னாடி படிக்கலையும் அவ வந்து they can raise their hand and yes. வேற யார் இருக்கா? இந்த மாதாஜி மகா போட்டிருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் நேம் தெரியல. படிக்கணுமா உங்களுக்கு? அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் போட்டிருக்கு. எல்லாரும் அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு டீடைல்ஸ் வந்து போட்டுடலாம். ஓகே. நீலா மாதாஜி படிக்கிறாளா? ட்ரை பண்றாளா? அரசு பிரபுஜி ட்ரை பண்றாளா? படிக்கிறேன் சரி அவங்க படிக்கட்டும். சரி. ஆமா படிங்க மாதாஜி. நேகாபிக்ரம நக்ஷோ அஸ்தி பிரத்யாவயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ரியதே மகாதோ பயாத். திராயதி மேம். திராயதே மகதோ பயாத். திராயதே மகாதோ பயாத். கரெக்டா படிச்சுட்டார். கொஞ்சம் தான் தப்பு வந்தது, ஆனா கரெக்டா படிச்சுட்டார். ஃபார் தி ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் வெரி குட். வெரி நைஸ் மாதாஜி. எல்லாரும் இந்த மாதிரி போல்டா எல்லாம் நீங்களே வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டோம்னா எனக்கு ஈஸியா இருக்கும். ஹேண்ட் ரைஸ் பண்றது நான் திரும்பி உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். இந்த கிளாஸ் முடிஞ்சப்பறம் நான் உங்களுக்கு திரும்பி காட்டுறேன். எஸ். அப்ப இதுல என்னது? இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. என்ன முயற்சியில்? போர் புரி. அந்த போர் புரியறதால தான் இதுக்கு முன்னாடி சொன்ன போல என்ன ஆகும்? நீ இறப்பாய், சொர்க்கலோகம் கிடைக்கும். இருக்கவில்லை என்றால் உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், நீ ஆண்டு வருவாய். அப்ப இந்த முயற்சியில உனக்கு ஒன்னும் குறைவோ இழப்போ ஒண்ணும் கிடையாது. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். உனக்கு பயம் இருக்கு, நான் என்ன பண்ணுவேனோ அதெல்லாம் ஒண்ணும் பயத்திலே வெளியில வா, பண்ண வந்தாச்சு, ஜஸ்ட் அட்டெம்ப்ட் பண்ணு அப்படின்னு. இப்ப இந்த அணில் எல்லாம் காட்டியிருப்பாங்க, இங்க அணில் காட்டலையா? இப்ப இது வந்து இது என்ன எக்ஸாம்பிள் தெரியாது. நம்ம வழக்கு பக்கத்துல வந்து இந்த பூச்சிகள்லாம் வந்துட்டே இருக்கும். அந்த லைட்டுக்கு வேண்டியே வரும் அது. ஆனா அது அந்த லைட்டு வரும்போது அது இறந்து போயிடும். அப்ப அது என்ன அட்ராக்ஷன் இருக்குது? அந்த லைட் தான் அட்ராக்ஷன். அப்புறம் இது என்ன? இந்த இது ஸ்குரலா எலியான்னு தெரியும். இதுல வந்து இப்ப ஆஞ்சநேயர் அவர் வால்ல வந்து நெருப்பு வச்சுட்டு என்ன பண்ணார்? ஐயோ நான் எரிஞ்சுடுவேனேன்னு கவலைப்படல. அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவர் பாடு ஊரை சுத்தினார். எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு. See, that can anything can happen. நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாலே அழுது உட்கார்ந்துட்டு இருக்கலாம். அதை வச்சு நம்ம முன்னேறி நமக்கு ஒரு கஷ்டம் வந்து கொடுத்து, எல்லாருக்கும் வரப்பட்ட கஷ்டம் தான், நமக்கு ஸ்பெஷலா ஏதாவது வந்து கொடுத்தனாலும் வை மீ, எனக்கு மாத்திரம் ஏன் வந்ததுன்னு நம்ம அங்கலாய்ப்போம். அதெல்லாம் அங்கலாய்க்க வேண்டாம். நமக்கு வந்து கொடுத்து நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இவர் பண்ணா போல ஒரு ஊரே எரிச்சுட்டார் இல்லையா? ஒரு வாழை இதை நெருப்பு வச்சாலும் ஒரு ஊரே எரிப்பேன். அதெல்லாம் அந்த தோட்ட அவள் போலியே இவன் எரிஞ்சு என்னமா ஆஞ்சநேயர் எரிஞ்சு போனேன்னு சொல்லிட்டு தான் வால்ல இது வச்சார். ஆனா என்ன அவர் ஊரே எரிச்சுட்டார். எஸ் பிரபுஜி ஏதாவது படிக்கணுமா உங்களுக்கு? இல்ல இது இப்ப மாதாஜி நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஸ்லோகம் படிக்கிறவாளுக்கும் பொருத்தமா இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, பயத்திலிருந்து தன்னை காக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸ்லோகம் படிக்க ட்ரை பண்றவாளுக்கும் பொருத்தமா இருக்குது. நீங்க இப்ப அனாலிசிஸே பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. ஃபர்ஸ்ட் லெவல்லயே 2வது நாள்லயே உங்களுக்கு அனாலிசிஸ் வர ஆரம்பிச்சுட்டு. இப்படிதான் எல்லாரும் நினைக்கணும்னு சொல்றேன். நான் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் இவாளுக்கு அவளுக்குன்னு இல்ல பிரபுஜி, எனக்கும் சரி, நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தான். அடுத்து இன்னும் ஒரு 5-6 மாசங்க அப்புறம் நீங்களும் டீச்சர் ஆயிடுவாள். வேற நிறைய பேர் ஜாயின் பண்றா. அவளுக்கெல்லாம் டீச்சர் சொல்லி கொடுக்கறது வேணுமே, மனிஷா வேணுமே. யூ கேன் ஆல்சோ எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். எனி ஒர்க் உங்களுக்கு என்ன தெரியுமோ பண்ணலாம். ஒண்ணுக்கும் பயம் வேண்டாம், குதிச்சு விடணும், எல்லாம் பண்ணலாம், நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பேர்ல பாரத்தை போட்டு பண்ணிடணும். ஓகே. சோ வாட் யூ செட் இஸ் ரைட். எல்லாருக்கும் அது வந்து பொருந்தும். ஏதோ ஒரு சமம் ஒரு விதத்தை, ஆனா அது புரிஞ்சுக்கிற அந்த ஞானத்தோட நீங்க அதை பார்க்க இல்லையா, அது ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடுச்சு. ஓகே. இது யார் படிக்க போறாள்? எனிபடி யார் படிக்கலையா அவளுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். அரசு பிரபுஜி. எஸ் அரசு பிரபுஜி படிங்க, ட்ரை பண்ணுங்க. இது ஈஸி தான். அது வந்து ஈஸி எதுக்கு சொல்றேன்னா இது அடிக்கடி சொல்ற அரசு பிரபுஜி படிங்க. கர்மண்யேவாதிகராஸ்தே மா கணேஷ கதாசன மா கர்ம பல ஹேதுர் கூர்மாதே சங்கோ. இத வந்து ஒரு நிமிஷம், ஹேத்துர் பூன்னு இங்க வரணும்னா இதை எனக்கு கரெக்ஷன் பண்ண முடியாது. இட்ஸ் லைக் இமேஜ். ஆக்சுவலி மா கர்ம பல ஹேத்துர் பூர் இங்க வரணும். மா தே சங்கோ ஸ்வ அகர்மணி அப்படி இங்க வரணும். ஓகே பரவாயில்ல. இது எப்படி இருக்கும் நீங்க படிச்சுட்டோம். பட் ரொம்ப நல்லாவே படிச்சால் பிரபுஜி. இதுக்கு முன்னாடி தெரியுமா அந்த ஸ்லோகம் உங்களுக்கு? அதெல்லாம் தெரியாது, அதான் படிச்சுட்டேன். ரொம்ப நல்லா படிச்சேன். ஏன்னா எனக்கு தெரியும், பிகாஸ் நான் நிறைய கேட்டிருக்கேன். நீங்க எடுத்த உடனே நல்லா படிச்சாலே அப்ப நான் நிச்சயம் உங்களுக்கு தெரியுமா இருக்கும் அப்படின்னு. நல்ல நைஸ் அட்டம் பிரபுஜி. அப்ப நீங்க எல்லாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், இல்லாட்டா ஆல்பபெட்டிக்கலா நான் வந்து உங்களை எல்லாரையும் படிக்க வைப்பேன். ஓகே. நன்றி மாதாஜி, மோட்டிவேஷன்.
இல்ல பிரபுஜி, நான் ஹானஸ்ட் என்ன ஒப்பீனியனோ அதை சொல்றேன். ஓகே, முகஸ்துதி எல்லாம் கிடையாது. ஓகே, இதுதான் என்ன கொடுத்துருன்னா கர்மண்யவாதி கரஸ்தி. கர்மா கர்மானா இது என்னது அப்படின்னு சொல்லி, கர்மானா என்னது? ஆக்ஷன். உனது விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பயன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அப்படின்னா என்னது? உன்னோட டியூட்டி நீ பண்ணிட்டு, அதனால உனக்கு என்ன பலன் வரும் அது மாத்திரம் நீ எதிர்பார்த்து பண்ணாது. நீ இப்ப இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம், எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப இது மோட்டிவேஷன். அந்த வேர்ட் சொன்னோன்னு எனக்கு நினைவு வருது. குழந்தைகளா இருக்கட்டும், பேசிக்கா இந்த யூத் கிரௌட் இருக்கு இல்லையா, அதுலதான் நிறைய வந்து ரொம்ப எய்ம் லாட். ஆனா அது வந்து எக்ஸாம் பாஸ் ஆக மாட்டேன். இன்னைக்குதான் சிஏ ரிசல்ட் வந்து ஆப்போசிட் நெய்பர் வந்து ஒரு அட்டெம்ப்ட் 2 அட்டெம்ப்ட் போயிடுத்து அவனுக்கு. இன்னைக்கு பாஸ் ஆகணும்னு காலை விழுந்து நமஸ்காரம் பண்ணி கட்டி அனுப்பிச்சு. ஏன்னா நான் டீச் பண்ணிருக்கேன் அவனுக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது. அவன் அவ்வளவு சந்தோஷம், கண்ணில எல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சிஏ ஃபைனல் இன்னைக்கு ரிசல்ட் வந்தது. அப்ப என்னது, இதுதான் நம்ம வந்து அவன் பிரில்லியன்ட் பாய். ஆனா சிஏல நம்ம கையில இல்லையே. Even a brilliant people can also fail. அந்த மாதிரி எக்ஸாம் இஸ் so tough. அப்ப நமக்கு விதிக்கப்பட்ட கடமை தான் நம்ம செய்ய முடியும். ஆனா அதுல என்னது, அது 100% எஃபர்ட் போடுறோம். நான் இவ்வளவு நன்னா பண்ணிட்டு ஏன் அது வந்து ஆகலைனாக்கா அவ்வளவுதான் பிராப்தம் நமக்கு. சோ இதுல வந்து இன்னும் போக போக நம்ம ஒரு ஸ்லோகத்துக்கு படிக்கலாம். அர்ஜுனன் சொல்ற அந்த 10வது சாப்டர்ல, உனக்கு விருப்பம் இருந்தால் எனக்கு அந்த ஞானத்தை கொடு, இந்த திருஷ்டி, ஞான திருஷ்டியை கொடு அப்படிங்கிற. அவர் எனக்கு கூட எனக்கு பார்க்கணும், அவனோட விஸ்வரூப தரிசனம் எனக்கு பார்க்கணும்னு சொல்ல. உங்களுக்கு இஃப் யூ ஃபீல், உங்களுக்கு தோன்றது என்னால பார்க்க முடியும், எனக்கு அந்த தகுதி இருந்தா கொடு அப்படின்னு. சோ தட் இஸ் அண்டர்லைன் ஃபேக்ட். நம்ம எப்ப நம்ம பகவான் எல்லாம் வேண்டிக்கலாம். ஆனா கடைசியில என்ன சொல்லணும், அதுக்கு நான் எனக்கு அருகதை இருந்தால் கொடுங்கள், நான் அதுக்கு தகுதியானவன் ஆனால் கொடுங்கள். அது அந்த அண்டர்லைன். நம்ம வந்து என்ன வேண்டினாலும் அது வந்து கேட்டுக்கணும். இல்ல பகவான் எடுத்தெடுத்து நம்ம கூப்பிடுறவங்களுக்கு எல்லாம் எடுத்தோம்னா எல்லாரும் உட்காந்து பஜனை தான் பண்ணிட்டு இருப்பா, எடுத்தெடுத்து கொடுத்துட்டே இருப்பா. அதெல்லாம் கிடையாது. நமக்கு அதுக்கு தகுதி இருந்தா டெஃபினட்டா நமக்கு கொடுப்பேன். சோ கர்மணி, அப்ப இதைதான் சொல்றேன், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அது நான் தான் டிசைட் பண்ணுவேன். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. நீதான் அதுக்கு காரணம். நீ நன்னா பண்ணல அதனால உனக்கு கிடைக்கல, அந்த மாதிரி நினைக்காதே. நீ நன்னா பண்ணிருக்க, ஆனா அது எப்போ கொடுக்கணும் அது நான் டிசைட் பண்ணுவேன். நீ நன்னா ஒரு வேலை பண்ணிருப்ப, அதோட ஒரு பரிசோ சம்திங், அது இமிடியேட்டா உனக்கு கிடைக்கல, எப்போ வேற ரூபத்துல வேற எப்போ உனக்கு கொடுப்பேன். டெஃபினெட்லி இட் இஸ் பீன் நோட்டட். அது வந்து உனக்கு கிடைக்கும் அந்த பலன். ஆனா அது இமிடியேட்டா உனக்கு கிடைக்கலன்னா அதை ஒன்னையே நிந்திக்காதே. நீ ஒழுங்கா பண்ணல. சில பேர்லாம் அப்படிப்பா, நான் என்ன தவறு பண்ணேன்னு பகவான் ஏன் என்ன மாத்திரம் சோதிக்கிறேன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. பகவான் யாரையும் சோதனை எல்லாம் பண்றதே கிடையாது. அவர் வெயிட் பண்ற நம்மளுக்கு எப்போ வந்து கரையை ஏற்றி இந்த கரையை இது பண்ணி நம்மளை மேல கொண்டு போகணும்னு அவர் காத்துட்டு இருக்காரு. அவரே நம்ம சின்ன வயசுல கண்ணு குத்துவா இந்த மாதிரிலாம் நமக்கு எல்லாம் சொல்லி பழக்கிருக்காரு. God is not bad at all. He is very humble and ரொம்ப ஆசையா வெயிட் பண்ற. ஐயோ இந்த குழந்தைகள்லாம் எப்ப நம்ம கிட்ட ஓடி வருவா, எல்லாரும் அவ குழந்தைகள் தானே இல்லையா. அதனாலதான் ரொம்ப அவர் ஆசையா வந்து நைவேத்தியம் கொடுக்கணும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்குடி. அவர் என்ன கேட்கிறாரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயும், பிளவரோ பூவோ அதெல்லாம் ரொம்பதான் சட்டில வரும். அது எப்படி கொடுக்கணும்னு சொல்றேன். இதுதான் வேணும்னு கேட்கறது இல்லை. நீ என்ன கொடுத்தா அன்போடு கொடுப்பா, நீ அன்பு நீ எனக்கு காட்டினா போறோம், எனக்கு நான் ஒண்ணுமே எதிர்பார்க்கறது இல்லை. அதுதான் சொல்றேன். சோ நம்ம வந்து என்ன கொடுக்கணும்னாக்கா நம்ம தூய அன்பு, பகவான் பேர்ல ஒரு நல்ல விசுவாசம், நல்ல ஒரு நம்பிக்கை. நம்ம என்ன பண்ணாலும் பகவான் இது பண்ணும்போது அவர் என்ன பார்த்துப்பாருங்கிற ஒரு தைரியத்தோட நம்ம இருக்கணும். சோ உனக்கு செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் வெற்றுதல் கொள்ளாதே. அதனால நம்ம வந்து வேலையே பண்ண போறது இல்லை. அதான் எனக்கு ஒண்ணு கிடைக்காதே அந்த மாதிரி எண்ணத்துல நீ பண்ணாம இருக்க. உன்னோட டியூட்டி டெஃபினட்டா பண்ணும். ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா படிக்கதான் வேணும். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணி உட்காந்துட்டு நோ, பகவான் சொல்லவே இல்லை. எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன ஜபிச்சுட்டு சொல்லவே இல்லை. ஒரு ஸ்லோகாலையும் அது சொல்லல. யூ டூ யர் டியூட்டி தான். கிருஷ்ணா அர்ஜுனன் அதானே சொல்றார், நீ பண்ணு, உனக்கு என்ன நான் சொன்னேன், போர் பொறி சொன்னேன் இல்லையா, போர் பொறி, பாக்கி உள்ளதை நான் பாத்துக்கிறேன் அப்படிதான் சொல்றேன். என்ன நினைச்சிட்டு பண்ணு. ஒன்லி தட் இஸ் ஒன்லி டிஃபரன்ஸ். எப்போ என்ன நினைச்சுக்கோ, மனசார என்ன நினைச்சுக்கோ, உங்களோட டியூட்டியே பண்ணுங்க. 2.41 இது வரைக்கும் யாரு படிக்கலையோ அவங்க வந்து they can. ரஞ்சிதா மாதாஜி இங்க எனக்கு தெரியணும், அவளுக்கு பேர் சொன்னேன். மோகன் குமார் யாரு, எனிபடி கேன் டேக் அப். மகேஸ்வரி மாதாஜி படிச்சுட்டாள் நினைக்கிறேன் இல்லையா, இல்லையோ? அம்புஜவள்ளி மாதாஜி படிச்சாளா? ஹரே கிருஷ்ணா சீட்டே இல்லையோ? அம்புஜவள்ளி மாதாஜி படிங்கோ, ட்ரை பண்ணுங்க. எல்லாம் ட்ரை தான் பண்ற மாதாஜி, படிங்க. கொஞ்சம் கஷ்டம் தான், படி.
यस्मा बुद्धिर्येके गुरुनन्दन बहुशाखा छन्दास्य बुद्धयो சாசினம் தாயினம். கொஞ்சம் கஷ்டம். நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன், பின்னாடி ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே. விவசாயாத்மிகா புத்திர் விவசாயா புத்திர் ஏகேஹ குருநந்தன அம்புஜவள்ளி இல்ல, நான் சொல்றத நீங்க மாதாஜி. சரி சரி, ஓகே ஓகே மாதாஜி. ஏகேஹ குருநந்தன ஏகேஹ குருநந்தன பஹுஷாகா பகுஷாகா யனந்தாஷ. யனந்தாஷ. இந்த சா அங்க வரணும், என்னால சேஞ்ச் பண்ண முடியும். புத்தயோ புத்தயோ அவ்யவசாயினாம் அவ்யசாயினாம் அவ்யவசாயினாம் அவ்யவசாயினாம் வந்துடும். எனக்கு கொஞ்சம் ஹார்டுதான், அதனால கொஞ்சம் அடுமா இருக்கு. இல்லாட்ட உங்களுக்கு நல்லா படிக்க வருது. ஓகே. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் விதமான உறுதியுடன் இருப்பர். யாரு? இந்த இப்ப அர்ஜுனனோட இது பிக்சர் கொடுத்திருக்கு. ஒரு சின்ன வயசுல எப்படி ரொம்ப போக்கஸ்ட். இந்த கிளியோட கண்ணு லெஃப்ட் ஐல பண்ணணும்னா அவருக்கு என்ன தெரியறதான், அங்க மரம் கிளை ஒன்னும் தெரியல. அந்த கிளியோட கண்ணு மாத்திரம் தான் அவருக்கு தெரியாது. அவ்வளவு போக்கஸ்டா இருக்காரு அவர். சோ இந்த வழியில யாரு திடமான நிச்சயத்தோட இருக்காளோ, நம்மளும் பக்தியில, இப்ப நம்ம 2வது நாளைக்கு வந்துட்டோம், பக்தியில இறங்கியாச்சு. இனிமே நம்ம இந்த பக்தி தான் நமக்கு மேல மேல நம்மளை கொண்டு போறது. பௌதிக உலகத்துல நம்ம அது படிச்சிருக்கலாம், இந்த டிகிரி வாங்கியிருக்கலாம், அந்த பெரிய பதவி எல்லாம் இருக்கும். அந்த பதவி இருக்கிறது வரைக்கும் மதிப்பு. அப்புறம் வயசாயிடுச்சுன்னா யாரும் ஒண்ணும் மதிக்க போறது நமக்கு. ஆனா ஆன்மீகத்துல பகவான் கிட்ட போறோம், அது ஒண்ணுதான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். சோ அதுக்கு வேண்டி நம்ம எல்லாம் முயற்சியும் எடுக்கணும். சோ இவ்வழியில் நக்கனது போர் புரிந்து அர்ஜுனனுக்கு சொல்றார், இவ்வொரு வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. யாரு போக்கஸ்டா இல்லையோ அவன் இப்படி அலப்பாஞ்சுட்டே இருக்கும். சென்சஸ் இழுத்துட்டே இருக்கும். பகவத்கீதை படிக்கும் போது வேற ஏதாவது தியானம் இருக்கும், ஏதாவது சாப்பிடலாமா தோணும், வேற ஏதாவது கேட்கலாமா தோணும், தூக்கம் வரும். இதெல்லாம் அது போக்கஸ் இல்லாதவன் அவங்க அந்த மாதிரி இருக்கு. போக்கஸ்டா இருக்கிறவங்க அதையே நினைச்சு பண்ணும்போது என்ன, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதுதான் பகவான் சொல்றாரு. அதனால போக்கஸ். நம்ம இதுல இருந்து என்ன படிக்கணும்? எனிதிங் யூ டூ பகவானை நினைச்சுட்டு ஃபுல் போக்கஸா அந்த வேலையை நம்ம பண்ணிட்டுனாக்கா கண்டிப்பா நமக்கு ஜெயம் கிட்டும். சோ ஒரு டேக்அவே மெசேஜ் இருக்கும் ஒரு இதுல. ஆல்மோஸ்ட் we have come to the end நினைக்கிறேன். இல்ல இன்னும் இருக்கு. சோ அறிகுறிகள் 2.55 என்ன கொடுத்திருக்குன்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். அதான் நம்ம புலன் ரொம்ப ஆக்டிவ். கண்ணு அது சொல்லும், கண்ணு இதை பாரு, இது என்ன கேட்டு இருக்க, அங்கெல்லாம் பார்க்க தோணும். காது வேற என்னோ அப்பதான் ஏதோ பாட்டு சத்தமா ஏதோ கேட்கும், போன் அடிக்கும், அதை கேட்கணும் தோணும். புலன் எல்லாம் நம்ம ரொம்ப ஆக்டிவ். கான்சன்ட்ரேஷன் பகவத்கீதையில இருக்கவே இருக்காது. சோ அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிகுறி இது கொடுத்திருக்கா. 2.5 பேச்சு இது சொன்ன இல்லையா, ஸ்தித பிரக்ஞா. அந்த மாதிரி முனிவரோடு ஸ்திததீர் முனி அப்படின்னு அவர் பேரு. அவர் என்ன நிலையில இருக்காருன்னா ஸ்தித பிரக்ஞா ஸ்டேஜ்ல இருக்காரு. சோ பேச்சு எப்படி இருக்குமா, அந்த மாதிரி உள்ளவாளோடு இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அவ எப்படி இருப்பா, என்ன வேணா வரட்டும், இடி விழுந்தாலும் ஒண்ணும் இல்லை, அப்படியே பேசாம உட்காந்துப்பா. அந்த மாதிரி அவ பேச்சும் அந்த மாதிரிதான் ரொம்ப சாந்தமா இருக்கும். இன்னும் யாருக்கும் துன்பம் விளைவிக்காது, இன்பமும் விளைவிக்காது. அவன் மாட்டுக்கு இருப்பார். எப்படி இருக்கிறான் அவர், எப்படி இருப்பார் பாக்குறதுக்கு, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குவதை போல வழியில பார்த்தா யாருக்குமே தெரியாது இவருக்கு இவ்வளவு நாலேஜ் இருக்கா, இவ்வளவு அமைதியா இருக்காரு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, அவர் மட்டும் அந்த இதுக்குள்ள ஷெல், அந்த ஆமையோட ஓடு இருக்குல்லையா, அதுக்குள்ள அந்த கழுத்து இப்படி உள்ள உட்கார்ந்து போட்டுன்னு இருக்குமே, அது போல அவர் தன் திருப்தியில உட்கார்ந்து எப்படி நடந்து கொள்கிறார் அந்த ஸ்தித பிரக்ஞா. அவர் ஸ்திதர் முனி எப்படி நடந்து கொள்கிறார், ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. ஒரு இதுலயும் ஆசை கிடையாது. பகவானோட ஆழ்நிலை இதுல பகவான தியானம் தியானம் பண்ணிட்டு. அப்புறம் இது யார் படிக்கிறாள், நீங்க நிறைய ஸ்லோகம் வந்திருக்கு, லக்கி நீங்கெல்லாம். நான் நினைச்சுட்டே இருந்தேன் நாளையில இருந்து எல்லாரும் படிக்க வைக்கணும். செகண்ட் சாப்டர் நிறைய இருக்கு. இன்னும் 3 ஸ்லோகா தான் நினைக்கிறேன், ஆயிடுச்சு 3 தான். எஸ், யார் எடுக்கிறாள், எனிபடி? யாரு பார்ட்டிசிபேட் பண்ணலையோ கைண்ட்லி பார்ட்டிசிபேட். யாரு சொல்லுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கார்த்திகேயன் பிரபுஜி, நீங்க ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தாலும் பண்ணலாமே. கேன் அட்டெம்ப்ட் பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதர் பிரபுஜி, மோகன் குமார் பிரபுஜி, ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சு. பிரகாசம் பிரபுஜி யார் பேசுறா? மாதாஜி மக படிக்கிறோமா கதாஜி? படிங்க படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜாதி யதா காமான் சர்வான் பார்த்தமனோகதான் ஆத்மன் ஏவாத்மான துஷ்ட ஸ்திதித பிரகணாஸ் ததோச்யதே. ஸ்தித பிரக்ஞஸ் இருக்கும், அதை எனக்கு கரெக்ஷன் பண்ண முடியாது. பிரகன்யஸ்னு இருக்கு. இட் ஷுட் பி இக்கு வந்திருக்கும். இதெல்லாம் பண்ண முடியாது. இட் இஸ் ஃபிக்ஸ்ட். ஓகே. அப்புறம் வந்து பிரஜஹாதி யதா காமன் சர்வான் பார்த்த மனோகதான். நீங்க இதுலயோ தப்பு பண்ணல, இதுல நினைவில்லை போறேன், பார்த்து ஏதோ ஒரு சின்ன தப்பு தான். பட் நன்னா படிச்சேன், நீங்களும் நல்லா படிச்சேன். துஷ்டான்னு படிக்கிறது பேர துஷ்டான்னு படிச்சா இல்ல, அது இல்ல பிரபுஜி. இந்த பிரஜஹாத்தியோ வேற எங்கேயோ அந்த வேர்டே வந்து டிஃப்ரெண்டா படிச்சுட்டா மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓகே, நெக்ஸ்ட். அப்ப இதோட மீனிங் என்னன்னாக்கா, புருஷோத்தமராகிய முழுவதற் கடவுள் கூறினார். உவாச்சனா என்னது? கூறினார், சொன்னார், சேஸ், அந்த மாதிரிதான் அர்த்தம். உவாச்ச சான்ஸ்கிரிட் வேர்டு. சோ பகவான் உவாச்சனா பகவான் சொன்னார். என்ன சொன்னார்? பார்த்தனே, பிருத்தாவின் மகனுக்கு பேரு பார்த்தா. அர்ஜுனனுக்கு பார்த்தான்னு ஒரு பேரு. பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். நமக்கு எல்லாம் இருக்கு, புலன் எல்லாம் இருக்கு, கண்ணு இருக்கு, காது இருக்கு, எல்லாம். ஒரு பிக்சர் பார்க்கணும்னு அவ்வளவு ஆசை இருக்கும், பார்க்கணும். அவருக்கு சாப்பிடறதுக்கு அவ்வளவு ஆசை இருக்கும், எல்லாம் இருக்கு. எல்லாம் ஆல் அவர் டேஸ்ட் பட்ஸ் எல்லாமே ஆக்டிவா இருக்கு. ஆனா அதெல்லாம் அடக்கி நோ ப்ராப்ளம். இப்போ பகவத்கீதால உட்காந்து இருக்கோம், லெட் மீ கான்சென்ட்ரேட். ஒன்னும் வேற எங்கேயும் நம்ம வந்து புலன் எல்லாம் போகாம இதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு என்ன பேரு? அதுவும் அப்புறம் என்னது? பகவான் பக்தி. பகவானோட இதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து ஆசையோடு உட்கார்ந்து இருப்பான். அவன் வந்து அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். இப்ப நம்ம பகவத்கீதால நீங்கள்லாம் வந்திருக்கீங்கன்னா யூஆர் ஆல் இன் தட் ஒரு மாதிரி அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கு. எல்லாம் பகவத்கீதால கேட்கறதுக்குன்னு வந்திருக்கள். 3 மணிக்கு அழகா தூங்கிருக்கலாம், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்திருக்கள் இல்லையா? ஐ டோன்ட் நோ, மெனி பீப்புள் மே பி ஒர்க்கிங் ஆல்சோ. அப்போஸ் மியூட்ல வந்து கேட்டுருக்கலாம் இருக்கும். ஐ டோன்ட் நோ. சோ அதனால என்ன சொல்றேன்னா, நம்ம பகவத்கீதா கிளாஸ் இந்த மாதிரி எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது டோட்டல் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது அதுவே நம்ம பாதி வழியில கொண்டு போயாச்சு பகவானோட இதுக்கு, அந்த தியானத்துல. சோ ஆஸ் வெல் இது தியானம் தான் நம்ம வந்து பண்றதெல்லாம். யஜ்யம் தானம்னா இதெல்லாம் பார்ட் ஆஃப் யஜ்யம் தானம் தான். தானம்ல என்னது? யஜ்யம் இது தபஸ். தபஸ் தானம் கிடையாது, தபஸ். ஹரே கிருஷ்ணா. இன்னொரு நெக்ஸ்ட் ஸ்லோகம் யார் படிக்க போறாங்க? லதா மாதாஜி படிச்சிட்டாளா? இல்லையா? நீலா மாதாஜி படிச்சாளா? ஹரே கிருஷ்ணா, பிளீஸ் பார்ட்டிசிபேட். வைதேகி மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? மோகன் குமார் பிரபுஜி படிச்சலா? நீங்க படிச்சுட்டா இல்லையா ஒரு வாட்டி மாதாஜி? ஆமா. வெயிட் பண்ணுவோம், எல்லாருக்கும் சான்ஸ் பண்ண இல்லையா? ரஞ்சிதா, அதனால தான் திரும்பி திரும்பி கூப்பிடுறேன். ரஞ்சிதா மாதாஜி இருக்கா? கூப்பிடுறதுக்கு பண்ணி வெயிட் பண்ணக்கூடாது, நீங்களே ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். மகேஸ்வரி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கா. அப்ப மகேஸ்வரி மாதாஜி படிக்கிறேன். அம்புஜவல்லி மாதாஜி நெக்ஸ்ட் இது படிச்சிருக்கோம். ஓகே, திரும்பி நான் கேட்க வேண்டாம்னா டைம் எடுத்து சும்மா வி வில் பி வேஸ்டிங். படிங்க மகேஸ்வரி மாதாஜி. ध्यायतो विषयान् पुंसः संगस्तेषुपजायते संगात् संजायते कामः कामात् क्रोधो अभिजायते. Not even one mistake மாதாஜி. 100% true, 100% correct. Easy, first of all easy ஒரு வந்திருக்கு உங்களுக்கு. and வந்து இந்த எல்லாம் போட்டு கரெக்டா படிச்சேன். வெரி நைஸ். ஐம் ரியலி இம்ப்ரெஸ்ட். ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல இவ்வளவு நல்லா படிக்கிறேன்னா வெரி நைஸ். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்குன்னா, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால், புலநோக்குன்னா என்னது? புலனுணர்ச்சி தான் நமக்கு. இது சென்ஸ். புலநோக்கு பொருள்களை, சென்ஸ் என்ஜாய்மெண்ட். பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். ஒரு மொபைல் பிடிச்சது, ஏதோ ஒரு பிராண்ட் மொபைல் வந்திருக்குன்னா அது வாங்கினா கொஞ்சம் தேவை, கொஞ்சம் கம்மி விலையில வந்துட்டுனா இந்த மொபைல் நான் வாங்கிட்டேன், ரொம்ப கம்மி இதுல வித்தாங்க வாங்கிட்டேன்னு. ஆனா எவ்வளவு கொஞ்சம் டெம்பரரி தான், ஒரு வாட்டி போட்டா போச்சு. அப்ப அது வந்து அதுல வந்து மனசு லயிச்சு அது ஒரு பொருள் இல்லையா? உலகத்துல உள்ள அந்த என்ன சொல்லலாம் பொருள், இந்த மாதிரி பௌதிக உலகத்துல இந்த மாதிரி பொருள்கள்ல ஆசை போச்சுன்னா என்ன ஆகும்? மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. பற்றுதல் மைண்ட், இது என்னுடையது. அப்புறம் அதுல என்னது?
ரொம்ப ஆசை வந்துடும். என்னுடைய நான் தொடச்சு அது நாட் ஒன்லி மொபைல், என் முன்னாடி மொபைல் இருந்தது, அதனால அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். எனிதிங் ஃபார் தட் மேட்டர், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு புடவையோ அவ்வளவு அழகா நீட்டா மடிச்சு வச்சு எங்கேயோ கொஞ்சம் ஆணிப்பட்டு சேர்ல எங்கேயோ உட்கார்ந்து எழுந்துக்கும் போது கீரித்துல போச்சு, பிழிஞ்சதுன்னா போச்சு இல்லையா? இப்போ ரொம்ப காமம்னா எனக்கு அதிக ஆசை அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் கோவத்துலதான் அது கொண்டு போய் முடியும். சோ அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. இந்த ஸ்லோகத்தை நம்ம என்ன படிக்கணும்னாக்கா, ஜாஸ்தி யார்ட்டையும் அட்டாச்மெண்ட் வச்சுக்காதீங்க. அது மக்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், புருஷனா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு நம்ம ஒரு பெட்லாக் ஒரு இதுல வந்திருக்கோம், கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்ம டியூட்டி அவங்களுக்கு எல்லாம் பண்ணி போடுறது எல்லாம் பண்றது ஓகே. அதை விட அவளுக்கு அப்புறம் லைஃப்ல என்ன ஆகும் அந்த மாதிரி அட்டாச்மெண்டே வேண்டாம். அவளுக்கு என்ன எழுதியிருக்கோ அவளோட பழைய இது சுகிருத் படி அவளோட போன ஜென்மத்தை புண்ணிய பாவம் எல்லாம் கால்குலேட் பண்ணி அவனுக்கு என்ன ஆகணுமோ அது ஆவான். பொண்ணும் சரி பிள்ளையும் சரி. நமக்கு அப்புறம் நம்ம குடும்பம் வந்து என்ன, நமக்கு ஒரு டியூட்டி இருந்து அதை பண்ணணும், அவ்வளவுதான். So we should not be very much attached for the next generation. அப்புறம் பேரம்பேத்தி வந்துட்டே இருக்கும், அப்புறம் அதுக்கு எண்டே கிடையாது. ஏன் சோ அதனால ஏன் அதுல எல்லாம் பொருள் இதுல எல்லாம் ஆசை வச்சதுனாக்கா அதுல இருந்து காமம், அதுல இருந்து இது கோபமும் வந்துடும். காமாத் குரோதோ அபிஜாயத்தே அது வந்துடும் அப்படின்னு. லாஸ்ட் ஸ்லோகா. எஸ், யார்கிட்ட சொன்னேன் படிக்கணும் அப்படின்னு? யாரோ பேர் சொன்னேனே, படிங்கோ சொன்னேனே. ஹரே கிருஷ்ணா, யார்கிட்ட படிக்க சொன்னேன்? பூஜவல்லி மாதாஜி. படிங்கோ. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् समृद्धि विभ्रमः, समृद्धि भ्रंशात् बुद्धि नाशो, बुद्धि नाशात् प्रणश्यति. அப்புறம் இது சம்ருத்தி, ஸ்மிருதி, இது போட்டிருக்கு இல்லையா? ஸ்மிருதி படிக்கும். இங்கே ஸ்மிருதி, இங்கே ஸ்மிருதி, சம்ருத்தி எல்லாம் நல்லா படிச்சாங்க. ரொம்ப ஃபாஸ்டா அதுக்கு எல்லாம் தெரியும் சொல்லிட்டு ஃபாஸ்டா எல்லாம் அதனால படிக்க கூடாது மாதாஜி. மெதுவே படிக்கும், அப்பதான் கரெக்ஷன் கரெக்டா வரும். ஏன் மெதுவா நல்லா படிச்சாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிச்சேன். கோபத்துல இருந்து அப்புறம் அது என்னது இப்பதான் சொன்னோமே, ஒரு பொருள் ஆசை வந்ததுன்னா ரொம்ப பேராசை வந்து கோபம் வரும். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? கண்டினியூஷன். கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. கோபம் வந்தா என்ன வரும் தெரியலையா? அதுக்கு ஒரு இதே சொல்லுவா, யாருக்கு ரொம்ப கோபம் வருதோ that shows அவளோட inability to handle the situation. அப்படின்னா என்னது? ரொம்ப கோபம் வருதுன்னா அந்த சிச்சுவேஷன் ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. அதனால கோபம் வெளிப்பட்டு வேறொரு வாழ்க்கை நம்ம சண்டை போடுறோமா. இது நான் எங்கேயோ படிக்கல, யாரோ சொல்லி கேட்டிருக்கேன். நான் பழைய ஆபீஸ் போகும்போது அந்த எங்க பாஸ் ரொம்ப லேடிஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டார், புருஷன் எல்லாம் சரியாலும் அப்படியே விட்டறிவார், மூஞ்சிலேயே விட்டறிஞ்சிருவார். சோ அப்போ அந்த காலத்தையும் நான் வந்து இது கேட்டிருக்கேன். அப்போ நான் தோணும், பத்தியா அவருக்கு வந்து ஹேண்டில் பண்ண தெரியல அந்த சிச்சுவேஷனை. அழகா புரிஞ்சு சொல்லி கொடுத்து பண்ணினா ஆச்சு, அந்த ஸ்டாஃபும் வேலை பண்ண போறான். கோவம் வந்து அப்படி விட்டறிஞ்சுன்னா ஆச்சா, வேலையாச்சா, அந்த மாதிரி அப்படி எல்லாம் பண்ணு. அப்ப கோபத்தோட வெளிப்பாடு என்னன்னாக்கா, நம்மளால முடியலை அந்த காரியம் பண்றதுக்கு, நமக்கு தகுதியற்றவராக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த கோபம் வெளிப்பாடா அது வழியில வருது. சோ கோபத்திலிருந்து பூர்ண மயக்கம். ஏன்னா இஸ் நாட் இன் இஸ் சென்சஸ். கோபம் வந்து என்ன அர்த்தம்? எல்லாம் கண்ணு சிவன்னு இருக்கும், ஒண்ணு கோவம் அப்படி வந்துடும், என்ன பேசுறோம் தெரியாது, என்ன திங்க் பண்றோம் தெரியாது, எல்லாத்தையும் விட்டெறிவோம், குளிச்சு போடுவோம், எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? சோ அந்த கோபத்துல எல்லாம் மயக்க நிலையில போயிடுவோம். மயக்கத்தினால் என்ன வரும்? நினைவு நிலை இழப்பு. நினைவு சக்தியே இருக்காது, நம்ம என்ன பண்றோம்னு தெரியாது. கோவம்ல ஓஹோ அப்படியெல்லாம் கத்தினேனா, இதெல்லாம் குளிச்சு போட்டேனா, தூக்கி எறிஞ்சேனா, பண்ணிருக்க வேண்டாமா இருந்ததுன்னா அப்புறமா ரிப்பெண்ட் பண்ணும். அதனால முதல்லயே இந்த ஆசையில இருந்து இதெல்லாம் ஆரம்பிக்கணும். So we should stop all that. அப்புறம் என்னது? நினைவு குழப்பம். இந்த நினைவு போட்டிருக்கு, நினைவு இதெல்லாம் ஒண்ணுமே என்னால் பண்ண முடியாது. எவ்ரிதிங் இஸ் லைக் the image. நினைவு குழப்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. ஒரு ஒரு மயக்க ஸ்டேஜ் இருக்கும்போது அறிவும் புத்தி நாசம் அதுலதான் போட்டிருக்கு. ஸ்மிருதி பிரம்ஷா, புத்தி நாசம் ஆயிடுறது. நம்ம புத்தியும் வந்து அது என்ன பண்ணணும்னு தெரியாம செயல் இழந்து போயிடுறது. அப்புறம் அறிவிழக்கப்படுகிறது. அறிவிழக்கப்பட்டவன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். திரும்பி அந்த ஜட வாழ்க்கையில் என்னதான் ஹரே கிருஷ்ண ராமன் நல்லா காத்தால உட்காந்து நான் சீக்கிரம் என்னண்டே 4 மணிக்கு என்னண்டே மங்களாரத்தி இதுல எல்லாம் போடுறாங்க. நம்ம இஸ்கான் மங்களூர்ல 4 மணிக்கு 4:30 மணிக்கு நான் என்னோட 4 மணி அலாரம் 4:30 மணிக்கு மங்களாரத்தி இருக்கும். 4:30ல இருந்து 5 மணி வரைக்கும் ஆர்த்தி எல்லாம் காட்டுவாங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, ஆன்மீகத்தை முன்னேறணும்னு ஆசை இருக்கோ, எல்லாரும் 4:30 மணிக்கு லிங்க் எல்லாம் போட்டு கொடுப்பேன். அந்த ஏஜ் வேணாம் அட்வென்ஸ் எல்லாம் எழுந்துட்டு ஒரு 4:30ல இருந்து 5 தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தூங்கணும்னா தூங்கலாம். ஆனா பெட்டர் 5 மணிக்கு அப்புறம் தூக்கம் போயிடுத்து, அதெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம், அந்த மாதாஜி சொன்னான்னு சொல்லிட்டு 4:30 மணிக்கு எழுந்துட்டோம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது.
வாஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணி நல்லா பிரஷ் பண்ணிட்டு உட்காந்து அழகா பார்க்கலாம். நம்ம அவ பண்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாமே, அப்புறமா ஜபம் எல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அது புரிஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் தூக்கம் போயிடும். ஏன்னா பகவானை பார்த்தாச்சு, பகவான் ஆர்த்தியெல்லாம் பார்த்தா தூக்கம் வருமா என்ன? வராது. அழகா உட்காந்து ஜபம் பண்ணலாம் 6 மணி வரைக்கும். அப்புறம் என்ன 6ஓ 5:30ஓ, அதுக்கப்புறம் உங்க வேலைக்கு போறோம், காலேஜ் போகலாம் இல்லையா? அந்த நம்ம வேலையில நம்ம பிஸியா இருந்துக்கலாம். சோ இதுதான் பெஸ்ட். பகவானோட நாம சொல்லிட்டு இருக்கிறது பெஸ்ட். இல்லாட்டா இந்த வேண்டாத கோபம் தாபம்னா விடுபடுறது. அது சொல்றது என்ன சொல்றதுன்னா, கோபத்துல எல்லாம் ஈடுபடாம இந்த மாதிரி சாந்த புத்தியோட இருக்கணும்னா காலையில் சீக்கிரம் நாம ஜபம்லாம் சொல்லும்போது, ஒரு நாளைக்கு காத்தால இருக்கும் எவன் மூஞ்சில முடிச்சேன்னா பகவான் மூஞ்சில முடிச்சேன் எப்போ எப்படி இருக்கும்? நாள் முழுக்க ரொம்ப நல்லா போயிடும். எஸ், இது லாஸ்ட். இதுதான் புலன்கள். இது என்னது ஆரம்பிக்கிறது? நினைவு குழம்பிய நிலை. நினைவு குழம்பிய நிலை. அதுல இருந்து அறிவிழப்பு, வீழ்ச்சி, எங்கேருந்து போறது தெரியலையே, யாரோலாம் புலன்களின் பொருள்கள். இங்க இருந்து ஆரம்பிக்கிறது. புலன்கள் பொருள்கள்ல ரொம்ப நம்ம ஈடுபாடு வச்சோம்னா அது என்னது? நம்ம அட்டாச்மெண்ட், இணைப்பு வந்து விடுறது நமக்கு. அதுல இந்த காமம் வருது. அந்த காமத்துல இருந்து என்ன வருது? அடுத்தது கோபம் டெஃபினட்டா வருங்க. நம்ம ஒண்ணு எதிர்பார்க்கிறோம், ஒரு ரொம்ப ஆசை இருக்கும். அதுல இருந்து என்ன ஒருத்தர் ஈவன் லவ், சின்ன குழந்தைகளுக்கு இந்த இதா யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாம் ரொம்ப ஆசை வந்து ரொம்ப காமத்துல போயிட்டான்னு என்னது? எதிர்பார்ப்பு வரும். நான் அன்னைக்கு கூப்பிட்டேன் நீ வரல, நீ அப்போ கூப்பிட்டேன் வரல. அந்த மாதிரி அல்டிமேட்லி ரொம்ப காமம் வந்தா கோபம் வரதான் செய்யும். ஏன்னா பொசசிவ்னஸ் ஜாஸ்தியாடும். அப்புறம் கோபத்துல என்னது? மயக்க நிலைதான். மயக்கம்னா என்னது? அறிவிழந்து அந்த மாதிரி ஒரு நிலை. அதுக்கப்புறம் மயக்கத்துல என்னது? நினைவு குழம்பிய நிலை. அதுக்கப்புறம் அதனால அறிவிழப்பு, வீழ்ச்சி. திரும்பி இவ்வளவு எல்லாம் ஜபம் பண்ணா யூஸே கிடையாது. திரும்பி நம்ம வந்து பேக் டு 0 ஸ்கொயர் அந்த மாதிரி வந்துடுவோம். அதனால கோபம் படக்கூடாது. இது நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? சொர்க்கம் இல்லை பார்க்கலையா? ஓகே, இது பார்த்துட்டு முடிச்சுடுவோம். இரக்கம். வை அர்ஜுனா didn't want to fight. அவருக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கு. அவருக்கு இரக்க குணம், இன்பமின்மை, பாவ செயல் சொல்றார், குடும்ப பாரம்பரியம், இருமனம். இதனால அவருக்கு வந்து சண்டை போட வேண்டாம்னு இருந்தது. கிருஷ்ணா அதுக்கு எதுல எல்லாம் பதில் சொல்றேன். இந்த மாதிரி ஸ்லோகாவோட நம்பர் கொடுத்துருக்கு. அது ஆன்சர்ல என்ன கொடுக்குது? இரக்கம்னா என்னது? இரக்க குணம். ஐயோ அவளுக்கு வந்து நான் கொலை பண்ணிடுவேனே அப்படின்னு இரக்க குணமா இருக்காரு. நீ வந்து அவளை கொலை பண்ணல. ஏன்னா அவர் எப்பவுமே நித்தியமா இருக்கப்பட்டுவார். ஆத்மா நித்தியம். அது உடல். நான் உடல் அல்ல இல்லையா? அந்த இறக்கிறவர் வந்து உடல் அல்ல. அவர் உடல் தான் விழறதே தவிர ஆத்மா வந்து எப்பவுமே உயிரோட. இன்பமின்மை. சொர்க்கம் அல்லது ராஜ்யம். எது இன்பம் இல்லை? சண்டை போடும்போது வீழ்ச்சி தோல்வி கிடைச்சா என்ன ஆகும்? இறந்து போயிடுவேன். இறந்து போனா என்ன? சொர்க்கம் கிடைச்சிடும். இல்ல இறக்கவில்லை, ஜெயிச்சுட்டேன் அப்படின்னா என்னது? ராஜ்யம் கிடைக்கும். சோ இன்பமின்மை சொல்லாதே. டெஃபினட்டா ஏதோ ரெண்டுத்தையும் ஏதோ ஒன்று பிடிச்சிடும். பாவ செயல் சொல்ற. பக்தி செயல்பாடுக்கு பாவம் இல்லை. இந்த பக்தியில என்ன பண்ணாலும் இதுக்கு பாவம் கிடையாது. குடும்ப பாரம்பரியம். வர்ணா சங்கரத்தை தடுத்த ஒரு முன்மாதிரியாக இருக்கு. அது இதுக்கு முன்னாடி படிச்சேன். அதனால இருமனம். கன்ஃபியூஸ். உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். பகவானை நினைச்சுட்டு எது பண்ணினாலும் அது ஜெயம் கிடைக்கும். இது லாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. நான் வந்து முடிச்சு விடுறேன். 1 minute.